மக்களே இப்போ உங்களுக்காக லவ் காம்போ ஒன்று தரப்போறோம். மேரேஜ் காம்போ. இந்த லவ் காம்போ 69,990ல என்னென்ன கொடுக்குறோன்னு பார்க்கலாம். ஒரு மரக்கட்டில், அப்புறமா ஒரு பெட்டு, 2 பில்லோ, ப்ரெஷர் குக்கர் ஒன்று தரோம், ஒரு மிக்சி ஒன்று தரோம், அப்புறமா 2 லிட்டர் வெட் கிரைண்டர், இது எல்லாமே பிராண்டடா தரோம். ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் ஒன்று தரோம், ஒரு 3 சீட்டட் சோஃபாவும் இந்த கல்யாண காம்போல ஆஃபர்ல தரோம். ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தரோம், ஒரு ஸ்டோரேஜ் உள்ள ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று தரோம், ஆர்ஐடி பீரோ ஒன்று தரோம், மெட்டல் பீரோ, இதுலயும் ஸ்டோரேஜோட வந்துடும். 69,990க்கு நம்ம எம்எம் என்டர்பிரைசஸ்ல கல்யாண காம்போ ஆஃபர் இருக்கு. மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த காம்போ தான் இருக்கானா இல்ல மேரேஜ் காம்போலயே நம்ம கிட்ட 8 காம்போ இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 29,990ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது மேரேஜ் காம்போ. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.